நீலமலை தொலைக்காட்சியின் நகர்வள பகுதி. இன்றைய நகர்வள பகுதியில் நாம் பார்க்க இருப்பது நீலகிரி மாவட்டம் முழுவதும் 2 நாட்களாக மழைகள் அதிக அளவு இருந்து வருகிறது என்று அறிவிப்பு ஏற்கனவே நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அம்ரித் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக பேரிடர் குழுக்கள் கூட கூடலூருக்கு ஒன்றும் உதகை பகுதிக்கும் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் கூடலூர் பந்தலூர் தாலுகா நடுவட்டம் பைக்கரா என்று இந்த பகுதிகளில் விடாமல் மழை பொழிந்ததாக மக்கள் தெரிவித்தார்கள். இந்த மழையின் காரணமாக கூடலூர் தாலுகா, பந்தலூர் தாலுகா, நிலாக்கோட்டை, தேவர் சோலை, தேவன், தேவாலா, கொளப்பள்ளி என்று பகுதிகள் மட்டும் அல்லாமல் நடுவட்டம், பைக்கரா, அனுமாபுரம் போன்ற பகுதிகளிலும் மக்களுடைய தினசரி வாழ்க்கை பாதிக்கப்பட்டது என்றும் இந்த மழையின் காரணமாக பள்ளிக்கூட மாணவிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள் என்றும் இந்த பள்ளிக்கூடம் சென்று வருகின்ற நேரத்தில் சரியாக இந்த மழை பொழிந்ததின் காரணமாக பள்ளிக்கூட மாணவிகள் நனைந்து கொண்டே தங்களுடைய இல்லத்திற்கு செல்வதும் பேருந்திலே ஏறுவதற்கும் மிக சிரமம் ஏற்பட்டது என்று நமது செய்தியாளர் அனஸ் அவர்களும் நமது ஒளிப்பதிவாளர் பிரசாத் அவர்களும் இதை நடுவட்டம் பைக்கரா, கூடலூர், பந்தலூர் தாலுகா முழுவதும் எடுத்து நமது நகர்வள பகுதிக்காக வழங்கியிருக்கிறார்கள். இன்று நாளை மறுநாள் 3, 4, 5 and 6 இப்போ 4 நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கமிஷனர் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் சார் நமக்கு என்டிஆர்எஃப் நேஷ்னல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் இங்கே உதவிக்கு வருகை புரிஞ்சிருக்காங்க. மொத்தம் 43 பேர் வந்திருக்காங்க. டெப்டி கமாண்டன்ட் திரு பிரவீன் அவர்கள் தலைமையில் 43 நபர்கள் நம்ம நீலகிரிக்கு வந்திருக்காங்க. இதை 2 டீமாக நம்ம பிரிச்சுட்டு ஊட்டி டிவிஷனுக்கு ஒரு 20 பேர், கூடலூர் டிவிஷனுக்கு ஒரு 20 பேருங்கிற மாதிரி நம்ம பிரித்து அனுப்பிச்சிடறோம். ஆல்ரெடி கூடலூர் போயிட்டாங்க. ஊட்டி டீம் இங்கே இருக்காங்க. ஸோ இவங்க ஊட்டி டிவிஷன் அண்ட் கூடலூர் டிவிஷன் பார்த்துப்பாங்க. ஏன்னா இந்த பகுதிகளில் தான் நமக்கு அதிகமான அளவில் மழை இருக்கும்னு சொல்லி ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வரைக்கும் மழையோட அளவு ரொம்ப கம்மி தான். லாஸ்ட் 24 hours ரெயின்ஃபால் ஆவரேஜே 1 சென்டிமீட்டருக்கு கீழே தான் மொத்தமாக பெஞ்சிருக்கு. கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் தான் 2 சென்டிமீட்டர் அளவுக்கு பெஞ்சிருக்குது. மொத்த மாவட்டத்தை கனெக்ட் பண்ணும்போது லெஸ் தேன் 1 சென்டிமீட்டர் தான் மழை வந்திருக்கு. அது இல்லாமல் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நம்ம 456 ரிலீஃப் ஷெல்டர்ஸ் தயார் நிலையில் வச்சுருக்கிறோம். வல்னரபிள் லொக்கேஷன்ஸ் 283 இருக்குது. அதையெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இன்டர் டிபார்ட்மெண்டல் ஜோனல் டீம்ஸ் எல்லாம் ஃபீல்டில் இருக்காங்க. 42 பேர் இருக்கிறாங்க. 42 டீம்ஸ் இருக்காங்க. இத்தோடு நகர்வளம் நிறைவு பெறுகிறது.